சம்பாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய சிஸ்டமோட நேம் தான் வந்து பாத்தீங்கன்னா ரீபோனெக்ஸ். ஸோ இந்த கரன்சிஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சாஃப்ட்வேர்ல இயங்குதோ, ஸோ அதுக்கு வந்து யாரும் ஓனரோ இல்ல எந்த ஒரு கவர்மெண்ட்டோ யாருமே கிடையாது. ஆனா பக்கா செக்யூர், தேர்ட் பார்ட்டி அப்படின்ற ஒரு விஷயமே கிடையாது. ஸோ இந்த உலகத்துல அடுத்து ஆள போற ஒரு மிகப்பெரிய ஒரு டெக்னாலஜியை இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மக்களும் தெரிஞ்சக்கூடிய ஒரு டெக்னாலஜியே வந்து பாத்தீங்கன்னா பிளாக் செயின் டெக்னாலஜி தான். ஸோ ஏன்னா தேர்ட் பார்ட்டி அப்படின்ற ஒரு விஷயமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரிதான் நம்மளோட ரீபோனெக்ஸ்லையும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்றது அன்லிமிட்டெட். ஸோ இது ஒரு சாஃப்ட்வேர். இந்த சாஃப்ட்வேர் எங்க இருந்து நமக்கு டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னா லண்டன்ல இருந்து. ஸோ இந்த ரீபோனெக்ஸ் எப்ப ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா மார்ச் மாசம் 7ஆம் தேதி நமக்கு கிடைச்சது 2021. ஸோ இன்னைக்கு வரைக்கும் சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆயிட்டு இருக்கு. நிறைய மக்கள் சம்பாரிச்சிருக்காங்க இதுக்குள்ள வந்து. ஸோ இதுக்குள்ள 2 நாளைக்கு முன்னாடி வந்தவங்க முதற்கொண்டு எனக்கு ₹1 கூட வருமானம் வரல சார் அப்படின்னு சொல்லி யாருமே சொல்லது கிடையாது. எல்லாருக்குமே வருமானம் ஜென்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இங்க ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்றது அன்லிமிட்டெட். நான் சொன்னேன் இல்லையா, நீங்க எந்த கேட்டகரி ஆஃப் பீப்புளாக இருந்தாலும் சரி எல்லாருக்கும் இங்க வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இந்த சாஃப்ட்வேரை இவங்க உருவாக்குறதுக்கு எடுத்துக்கிட்ட டைம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜனவரி 3, 2020 இந்த சாஃப்ட்வேரை கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பிளானுக்கு உண்டான சாஃப்ட்வேர் டிசைன் மட்டுமே கிட்டத்தட்ட 1 வருடம் நடந்திருக்கு. ஸோ இந்த காலத்துல இன்னைக்கு மக்களுக்கு என்ன தேவையோ அதை சரியா டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நவம்பர் மாசம் 1ஆம் தேதி இதுக்குன்னு ஒரு ரோபோவை இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினாங்க. ஸோ அன்னைக்கு யாரு ஜூம் மீட்டிங் அட்டன் பண்ணாங்களோ அவங்க எல்லாருக்குமே அந்த ரோபோவை பத்தி தெரியும். ஸோ இதோட டெக்னாலஜி என்ன, ஸோ அடுத்து என்ன ஃபியூச்சர்ஸ் இருக்கு, எல்லா விஷயங்களையும் அந்த ரோபோ தெளிவா நமக்கு கொடுத்தது. ஸோ நல்ல, அதாவது நீங்க ரோபோல வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் ட்ரேடிங் சிஸ்டம் பார்த்துருப்பீங்க, கேம்ஸ் பார்த்துருப்பீங்க. ஸோ உலகத்திலேயே முதல் முறையாக ஒரு ரோபோ மூலமா இயங்கக்கூடிய ஒரு அன்லிமிட்டெட் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அளவுல வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரு ஒண்டர்ஃபுல் சிஸ்டம் தான் இங்க இருக்கு. ஸோ அது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சாஃப்ட்வேர் 24/7 வரைக்கும் இயங்கும். ஸோ இது ஒரு ஆட்டோமேட்டட் இன்டெலிஜென்ஸ் சிஸ்டம். ஏன்னு சொல்லி கேட்டீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகம் அப்படின்றது இன்டர்நெட் உலகம். இப்ப யாரும் பொய் சொல்ல முடியாது இல்லையா. நான் இப்ப உங்களுக்கு எதுல ஓப்பன் பண்ணி காமிச்சேன், பிட்காயினா இருக்கட்டும், எந்த கரன்சியா இருக்கட்டும், எல்லாத்தையும் நான் ஆன்லைன்ல தான் ஓப்பன் பண்ணி காமிச்சேன். ஸோ அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகம் அப்படின்றது இன்டர்நெட் உலகம். யாரும் ஏமாத்தவும் முடியாது. நம்ம சுதாரிச்சுக்கிட்டு இருந்தா, நல்ல நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா யாரும் எங்கேயும் போய் ஏமாற வேண்டிய அவசியமும் இல்லை. நம்மளை யாரும் ஏமாத்தவும் முடியாது. இந்த உலகத்துல என்ன விஷயங்கள் நடக்குது எல்லாத்தையும் பார்க்கலாம். ஸோ இந்த உலகமே ஆட்டோமேட்டடா இயங்கிட்டு இருக்கு. ஸோ இவங்க ஒரு ஆட்டோமேட்டட் இன்டெலிஜென்ஸ் சிஸ்டமே நமக்கு கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ ஏ பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி யூ கேனாட் ஜஸ்ட் ரிவ்யூஸ். இங்க எல்லாருமே இப்போ நம்ம வந்திருக்கோம் இல்லையா, இந்த ப்ரோக்ராம் ஃபுல்லா நீங்க பார்த்துட்டு எனக்கு இது வேணாம் சார் அப்படின்னு சொல்லி ஒரு நபர் கூட முடிவெடுக்க மாட்டாங்க இதை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கிட்டா. காரணம் என்ன அப்படின்னா அந்த அளவுக்கு இதுல இன்கம் பிளான் இருக்கு. ஸோ இதுல என்ன சார் இதுல இருக்கக்கூடிய ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா மணி மேனேஜ்மெண்ட் எஜுகேஷன் தான் இங்க இருக்கக்கூடிய ப்ராடக்ட். ஸோ ஏன் சொல்லி கேட்டீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு காலத்துக்கு ஏத்த ஒரு எஜுகேஷன் தான் இது. பணம் சம்பாதிக்கிறது பெருசு இல்லை. இந்த காலத்துல பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப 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 ஈஸி. இது இல்லைன்னா எத்தனையோ பிசினஸ் இருக்கு, பண்ணிடலாம். ஆனா தக்க வைக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். அந்த பணத்தை மேனேஜ் பண்றது தான் ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த மணி மேனேஜ்மெண்ட் எஜுகேஷனை தான் இந்த சிஸ்டம் உங்களுக்கு வழங்குறாங்க. ஸோ மணி மேனேஜ்மெண்ட்னா என்னன்னு எனக்கு தெரியாது சார், பிரச்சனையே இல்லை. ஸோ இந்த சிஸ்டம் அதை தான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குது. மணி மேனேஜ்மெண்ட்னா என்ன, ஒரு பேசிக் சிலபஸ் தான் இது. ஸோ இதுக்கு ஒரு டூலே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஒரு ப்ராப்பரான ஒரு பிளான் இருக்கணும். நம்ம என்ன சம்பாதிக்கிறோம், எவ்வளவு செலவு பண்றோம், அது போக எவ்வளவு சேவிங்ஸ் பண்றோம், நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் எங்க இருக்கு. ஸோ இந்த நாளையும் ப்ராப்பரா யாரு பிளான் பண்ணி பண்றாங்களோ அவங்க தான் சரியான மணி மேனேஜ்மெண்ட் பண்றாங்கன்னு அர்த்தம். சார் நான் இந்த மாசம் ஒரு 75,000 சம்பாதிச்சிருக்கேன், 75,000 மொத்தமா நான் செலவு பண்ணியாச்சு அப்படின்னா உங்களோட வருமானம் 75,000 கிடையாது, 0 தான். ஸோ ஏன்னா உங்ககிட்ட எதுவுமே சேவிங்ஸ் இல்லை. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இதுதான். ஸோ இன்கம், எக்ஸ்பென்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட், சேவிங்ஸ். ஸோ இந்த 4 விஷயம் தான். நம்ம சம்பாதிப்போம், செலவு பண்ணுவோம், சம்பாதிப்போம், செலவு பண்ணுவோம், சம்பாதிப்போம், செலவு பண்ணுவோம். இதை மட்டும் நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படி தேவைக்கு அதிகமான வருமானத்தை, இப்ப நம்ம இன்னைக்கு வருமானம் இல்லை சார் ஆனா எனக்கு இன்னைக்கு எக்ஸ்பென்ஸ் இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த எக்ஸ்பென்ஸ் அப்படின்றது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே தான் போகும். ஆனா இந்த எக்ஸ்பென்சஸ்க்கு தகுந்த மாதிரி நம்மளோட வருமானத்தை உயர்த்திக்கணும். இதுக்கு நம்ம என்ன சார் பண்ணணும், ஒரே ஒரு தொழிலையோ ஒரே ஒரு பிசினஸையோ ஒரே ஒரு வேலையோ நம்பி இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் சாத்தியப்படாது. நம்மளோட அடுத்த தலைமுறை தேவையான ஒரு விஷயத்த வந்து சேர்க்க முடியாது.
அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், இந்த எக்ஸ்பென்சஸ்க்கு அதிகமான வருமானத்தை நம்ம முதல்ல சம்பாதிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் சேவிங்ஸ் அப்படின்ற ஒரு பிளாட்ஃபார்முக்குள்ள கண்டிப்பா போவோம். இது ஏன் சார் நமக்கு தேவை அப்படின்னா, இது நம்ம பண்ணலைன்னா நம்ம பிள்ளைங்க நம்மளை மதிக்காது இல்லையா? சோ இந்த விஷயத்தை எங்க அப்பா பண்ணியிருந்தாருன்னா நான் நல்லா இருந்திருப்பேன் இல்லையா? சோ அப்ப நம்ம பிள்ளை நம்மள சொல்லக்கூடாதுன்னா இந்த இன்வெஸ்ட்மெண்ட் சேவிங்ஸ் அப்படின்றது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதுக்கு நம்ம பேஸ் என்ன பண்ணணும், நம்மளோட எக்ஸ்பென்சஸ்க்கு அதிகமான வருமானத்தை நம்ம அதிகப்படுத்திக்கணும். ஸோ அதுக்குண்டான ஒரு பிளாட்ஃபார்ம் தான் இது. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா பணத்தை சம்பாதிக்கிறதுக்கும் அந்த பணத்தை மேனேஜ்மெண்ட் பண்றது, சம்பாதிக்கக்கூடிய பணத்தை மேனேஜ்மெண்ட் பண்றதுக்கும் இங்க உங்களுக்கு கத்துக் கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுல நான் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணணுமா சார் அப்படின்னா இங்க முதலீடு அப்படின்றது கிடையாது. ஸோ இந்த எஜுகேஷன் பேக்கேஜ் நீங்க பர்ச்சேஸ் பண்ண போறீங்க. ஸோ அதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா $25. ஸோ இந்த $25 நான் காசு கொடுத்து வாங்கணுமா சார் அப்படின்னா, ஸோ நீங்க யாரு கையிலும் பணம் எல்லாம் கொடுக்க தேவையில்லை. டைரக்டா நீங்களே போய் ஜியோடஸ், நம்மளோட தமிழ்நாடோட எக்ஸ்சேஞ்சஸ் வந்து பாத்தீங்கன்னா நிறைய எக்ஸ்சேஞ்சஸ் இருக்கு நம்ம இந்தியால. ஸோ ஜியோடஸ்ல போயிட்டு உங்களோட கேஒய்சி எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டு நீங்களே உங்களுக்கு தேவையான கரன்சியை நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பிட்காயினோ லைட் காயினோ. ஸோ லைட் காயின்ல டெபாசிட் பண்றது பெட்டர். ஸோ அது எப்படி டெபாசிட் பண்ணணுன்ற ஒரு வீடியோ இருக்கு. ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களே என்ன பண்ணலாம், உங்களுக்கு தேவையான இந்த $25 வாங்கிக்கலாம். சார் எனக்கு தெரியாது சார், நான் புதுசு சார் அப்படின்னா உங்க நண்பர் மூலமா, உங்களோட நண்பர் சப்போர்ட் மூலமா உங்களுக்கு தேவையான டாலரை நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மினிமம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியன் ரூபாய்க்கு ஒரு $2000 வரும். சார் நான் இதுல பெருசா வருமானம் பார்க்கணும் சார் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டா $50 டாப் அப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அதை விட நான் பெருசா வருமானம் பார்க்கணும் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டா $200 டாப் அப் பண்ணிக்கலாம். நாட் ஃபார் அ கம்பல்சரி. நீங்க ஜாயின் பண்ணும் போதே இதுல மட்டும் ஜாயின் பண்றதாலும் பண்ணலாம், இது ரெண்டையும் சேர்த்து எடுக்கிறா இருந்தாலும் எடுக்கலாம், இது மூணையும் சேர்த்து எடுக்கிறா இருந்தாலும் எடுக்கலாம். இப்போ இதுல என்னென்ன பெனிஃபிட் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ இதுல பேக்கேஜஸ் அதிகமா நீங்க சூஸ் பண்ணும்போது அதிகமான வருமானம் உங்களுக்கு இதுல கிடைக்கும். த லாஸ்ட் சாப்டர் ஆஃப் யுவர் ஃபினான்சியல் நீட்ஸ். ஸோ மினிமம் 2000, மேக்ஸிமம் 3 பேக்கேஜும் சேர்த்து எடுக்கும்போது 22,000 ஆகும். ஸோ இதுல உங்க ஒட்டுமொத்த வாழ்க்கைக்கு தேவையான வருமானம், உங்க அடுத்த தலைமுறைக்கு தேவையான வருமானத்தை நீங்க பெற முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு சாதாரணமா ஒரு பெட்டிக்கடை வைக்கணும் அப்படின்னா கூட குறைஞ்சது 50,000 வேணும். ஆனா டெய்லி 500 அதுல சம்பாதிக்க முடியுமா அப்படின்னா கேள்விக்குறிதான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனா இதுல எந்த அளவுக்கு வருமானம் பார்க்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த பாருங்க. ஒரு 5 விதமான வருமானம் இருக்கு. முதல் வருமானம் பாத்தீங்கன்னா பைனரி ஷிஃப்ட் இன்கம், லெவல் ஷிஃப்ட் இன்கம், டைனமிக் ஆட்டோபாட் இன்கம், மேஜிக்கல் பாட் இன்கம், ஸ்பான்சர்ஷிப் இன்கம். ஸோ இந்த 5 இன்கமையும் எப்படி நமக்கு டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அதாவது சார் நான் இது வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்களை நான் பார்த்ததே கிடையாது சார், எனக்கு இது புதுசு சார் அப்படின்றவங்களுக்கு நான் ஷார்ட்டா சொல்லிடுறேன். ஸோ இந்த பிளாட்ஃபார்முக்குள்ள நானும் கத்துக்கணும் சார் அப்படின்னு சொல்லி நீங்க உள்ள வந்தாலே, நீங்க இதை பத்தி புரிஞ்சு வரீங்களோ புரியாம வரீங்களோ, இதை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கிட்டு வரீங்களோ தெரியாம வரீங்களோ தெரியாது, ஆனா நீங்க உள்ள வந்தாலே உங்களுக்கு லைஃப் டைம் வரைக்கும் வருமானம் இருக்கு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஸோ இந்த வருமானம் தரக்கூடிய இந்த விஷயத்தை நீங்க இங்க கத்துக்கிட்ட விஷயத்த மற்றவங்களுக்கு என்ன பண்ணலாம், ஷேர் பண்ணலாம். ஸோ அது எப்படி நீங்க இந்த வாய்ப்பை மற்றவங்களுக்கு, முதல்ல நீங்க என்ன பண்ணணும், இங்க இதுல ரெகுலரா இன்னைக்கு தெரியலையா, நான் ரெகுலரா 7 மணிக்கு இந்த ப்ரோக்ராம் இருக்கும். ஸோ டெய்லி ஒரு 2 நாள் 3 நாள் தொடர்ந்து அட்டன் பண்ணீங்கன்னா இந்த விஷயம் உங்களுக்கு தெளிவாக புரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அதே மாதிரி நீங்க ஐடி போட்டுட்டு அந்த இதுல என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றத பாத்தீங்கன்னா உங்களுக்கு முழுசா புரிய ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். சொல்லி தர்றதுக்கு நாங்க ரெடி. நானும் சம்பாதிக்கணும் சார் அப்படின்ற எண்ணம் இருந்தா போதும், சம்பாதிக்க முடியும். ஸோ அது மட்டும் இல்ல, நிறைய பாத்தீங்க அப்படின்னா நெட்வொர்க் ஃபீல்டுல அனுபவம் இருக்கக்கூடிய நபர்கள் நிறைய இந்த ப்ரோக்ராமுக்கு வந்திருக்கலாம். சார் எனக்கு 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு சார், 15 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் இருக்கலாம். ஸோ ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகத்துல இந்த மாதிரி ஒரு பிளானை இது வரைக்கும் நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஸோ இனிமேல் வருமா அப்படின்றது கேள்விக்குறிதான். ஏன்னா இந்த பிளானை இவங்க டிசைன் பண்றதுக்கு, இவங்க ஓன் சர்வர்ல இவங்களே இந்த பிளானை டிசைன் பண்றதுக்கு கிட்டத்தட்ட 1 வருஷம் டைம் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த கோடிங் எல்லாமே கிரியேட் பண்றதுக்கு. ஸோ டோட்டலி டிஃப்ரெண்டான ஒரு பிளான். ஸோ உங்களுக்கு எவ்வளவு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும், ஸோ உங்களுக்கு என்ன தேவை இருக்கு சார், எனக்கு பைனரி பிளான்னா ரொம்ப பிடிக்கும் சார், இங்க இருக்கு சார். எனக்கு லெவல் பிளான்லாம் ரொம்ப பிடிக்கும் சார், அவங்களுக்கும் இங்க ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு சார். நான் வந்து ஆட்டோஃபில் பிளான்ல நான் பெரிய கிங் சார், அவங்களுக்கும் இங்க வாய்ப்பு இருக்கு சார். நான் ரீபர்த் பிளான்னா நல்லா ஒர்க் பண்ணுவேன் சார் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் இருக்கலாம், அவங்களுக்கும் இங்க ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே மாதிரி இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா நிறைய ஸ்மார்ட் கான்ட்ராக்ட் சார், நான் இன்ஸ்டன்டா பெருசா வருமானம் பார்க்கணும் சார் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இங்க ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஸோ அது மட்டும் இல்ல, கிரிப்டோல வந்து பாத்தீங்க அப்படின்னா சார் எனக்கு வந்து கரன்சில புதுசா வரக்கூடிய கரன்சிகள்ல எல்லாம் நான் இன்வெஸ்ட் பண்றதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார், ஏன்னா அதுலதான் நான் பெருசா வருமானம் பார்க்க முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஸோ அவங்களுக்கும் இங்க வாய்ப்பு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ அதாவது எல்லா கேட்டகரி ஆஃப் பீப்புளுக்கும் நீங்க என்னெல்லாம் பிசினஸ் எதிர்பார்க்குறீங்களோ அதே மாதிரி ஃபியூச்சர்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய சர்வீசஸ் கொடுக்க போறாங்க. ஸோ எஜுகேஷன் டூல் நமக்கு கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாம நெக்ஸ்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இ காமர்ஸ் போர்ட்டல் நமக்கு கொடுக்க போறாங்க. டோட்டலி டிஃப்ரெண்டான ஒரு இ காமர்ஸ் போர்ட்டல். அது மட்டும் இல்ல சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மும் இங்க வரப்போகுது. ஸோ நிறைய சர்வீசஸ் நம்ம அடிக்கிட்டே போகலாம். நமக்கு எப்போ என்ன விஷயம் தேவையோ அதை சரியா நமக்கு கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இந்த வருமானங்கள்லாம் நமக்கு எப்படி கிடைக்குது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது 100% பியூர் மேத்தமெட்டிக்கல் பிளான். இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் நான் இது மாதிரிலாம் நிறைய பார்த்தாச்சு சார், நிறைய இழந்திருக்கேன், நிறைய கம்பெனில போய் என் பணம் மாட்டிங்கிச்சு, நான் ஒரு 10 பேரை சேர்த்து விட்டேன், அந்த 10 பேரோட பணமும் போச்சு, ஸோ எனக்கு நெட்ஒர்க்கே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது சார் அப்படின்ற நபர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா, சார் நான் பெருசா எஃபோர்ட் போட்டிருக்கேன் சார், நல்லா சம்பாதிச்சிருக்கேன் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அவங்களோட டீமை சம்பாதிக்க வச்சிருக்க மாட்டாங்க. ஸோ புதுசா டீம் எடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ இந்த கான்செப்டை பொறுத்தளவுல வந்து ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஜீரோ ரிஸ்க், யாருக்கும் உள்ள வர்ற யாருக்குமே இங்க லாஸ் அப்படின்றதுக்கு இங்க இடமே இல்லை. சம்பாதிக்காம நீங்க இங்க உள்ள வந்துட்டா வெளியிலே போக முடியாது. அந்த மாதிரி ஒரு இன்கம் பிளான். ஸோ பக்கா 100% கால்குலேட்டட் பிளான். ஒரு பிளானை நம்ம சூஸ் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய முதல் விஷயங்கள் என்ன அப்படின்னா, முதல்ல இந்த சிஸ்டம்க்கு முதல்ல என்ன ப்ராஃபிட் இருக்கு, ரெண்டாவது இதுல நம்ம பண்றதன் மூலமா நமக்கு என்ன லாபம் கிடைக்கும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா 10% 20%க்கு அவங்க என்னதான் அங்கே எஃபோர்ட் போட்டாலும் அங்கே அவ்வளவுதான் கிடைக்கும். ஆனா அவங்களோட முழு திறமையையும் தகுதியையும் அங்கே வச்சிருப்பாங்க. நிறைய பேர் டைம் வேஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்ற ஒரு ஃபீலிங் கூட இருக்கு. ஸோ ஆனா இங்க இன்ஸ்டன்ட் ப்ராஃபிட், பெரிய அளவுல ஒரு ப்ராஃபிட் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எனக்கு என்ன வருமானம் இருக்குன்றதையும் பார்க்கணும். நான் ஒருத்தரை ஸ்பான்சர் பண்றேன்னா அவருக்கு எந்த ஒரு பேக் பேரும் வரக்கூடாது, அவரும் என் மூலமா சம்பாதிச்சிருக்கேன் அப்படின்ற ஒரு பேர் கிடைக்கணும். ஸோ அது மட்டும் இல்ல, பணமும் நம்ம சம்பாதிக்கணும், நம்மளை நம்பி வர்றவங்களையும் சம்பாதிக்க வைக்கணும், மேன் பவரையும் சம்பாதிக்கணும். ஸோ இது மூணும் சரியான இடத்துல கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தால் இந்த பிசினஸ்ல நீங்க எந்த பிசினஸ் வேணாலும் எடுத்து சக்சஸ்ஃபுல்லா பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது மட்டும் இல்ல, கம்பெனிக்கு என்ன லாபம் இருக்கு, இந்த சாஃப்ட்வேரை கிரியேட் பண்ணவனுக்கு என்ன லாபம் இருக்குன்றதையும் நம்ம பார்க்கணும். ஸோ இது எல்லாத்தையும் பக்காவா பார்த்துட்டு நம்ம ஒரு பிசினஸ் எடுத்தோம் அப்படின்னா அது நமக்கு கண்கூட கால்குலேட்டடா தெரிஞ்சுது அப்படின்னா அது லாங் டேர்ம் வரைக்கும் போகும். ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய பணத்தை இன்னொரு இடத்துல இந்த மணி செயின், மணி ரொட்டேஷன் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க இல்லையா, இன்னொரு இடத்துல போய் இன்வெஸ்ட் பண்ணி நமக்கு லாபம் கொடுக்குறாங்க அப்படின்னா அது எப்ப வேணாலும் நமக்கு ஆபத்து தான். ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல போய் தான் நிறைய பேர் என்ன பண்ணியிருப்பாங்க, இழந்திருப்பாங்க. ஸோ இது பியூர்லி டிஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஸ், 100% பியூர் மேத்தமெட்டிக்கல் பிளான், ஜீரோ ரிஸ்க். ஸோ இந்த பிளான் எப்படி ஒர்க் ஆகுது பாருங்க. $25 நம்ம பே பண்றோம், இந்த $25 இந்த சிஸ்டம் கிரியேட் பண்ணவனுக்கு போறது கிடையாது. ஸோ ஏன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஸோ ஒரு சில பேருக்கு டவுட் இருக்கலாம், சார் இதெல்லாம் வந்து நடக்குமா சார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இங்க அந்த கேள்விக்கு இடமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த $25 யாருக்கு இந்த $25 போகும் அப்படின்னா உங்களை ஸ்பான்சர் பண்ணவருக்கு $20 அசைன் ஆகிடும். ஸோ அது மட்டும் இல்ல, உங்களுக்கு முன்னாடி இந்த ப்ராஜெக்ட் எடுத்த 10 நபர்களுக்கு இந்த $5 வந்து டிவைட் ஆயிடும். அப்ப நம்ம பே பண்ற $25 என்ன ஆகுது, நம்மளை ஸ்பான்சர் பண்ணவருக்கும் நமக்கு முன்னாடி ஜாயின் பண்ணவங்களுக்கு தான் ஷேர் ஆகுது. ஸோ 100% நமக்கு தான் இன்கம் இங்கே கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது ஒரு டிவிடெண்ட் ஃபார்முலா தான். அப்போ இது மூலமா சிஸ்டம்க்கு என்ன சார் ப்ராஃபிட் இருக்கு அப்படின்னா, நம்ம என்ன சம்பாதிக்கிறோமோ அதுல 10% வந்து பாத்தீங்க அப்படின்னா சிஸ்டம்க்கு நம்ம வருமானமா கொடுக்குறோம். ஸோ இந்த 5 வருமானத்துல என்ன வருமானம் நமக்கு கிடைச்சாலும், எவ்வளவு கிடைச்சாலும் அதுல 10% வந்து சிஸ்டம்க்கு ப்ராஃபிட்டா போயிடும். எதுக்காக சார் நான் கொடுக்கணும் அப்படின்னா, இது சாஃப்ட்வேர் தான், அதாவது இதுக்கு நான் தான் ஓனர், இதுக்கு நான் தான் அட்மின், இதுல எப்படி ஜாயின் பண்ணணும், எப்படி டிரான்சாக்ஷன் பண்ணணும், நான் இந்த வந்திருக்கக்கூடிய வருமானத்தை நான் எப்படி என் பேங்க்குக்கு அக்கௌண்ட்டுக்கு மாத்தணும், ஸோ என் டீமுக்கு நான் என்ன சர்வீஸ் பண்ணணும், எல்லாத்தையும் நீங்க தான் பண்ண போறீங்க. ஆனா எல்லாத்தையும் நீங்க என்ன பண்ணணும், முதல்ல கத்துக்கணும். ஸோ இந்த சர்வீசஸ் எல்லாத்தையும் பக்காவா டிசைன் பண்ணி கொடுத்துருக்க இந்த சிஸ்டம்க்கு நம்ம என்ன பண்றோம், 10% வந்து ஃபீஸா பே பண்றோம். ஸோ இதுதான் விஷயம். இந்த உலகத்துல இன்டர்நெட் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிற வரைக்கும் இந்த சாஃப்ட்வேர் இருக்கும். நீங்க இருந்து சம்பாதிக்க முடியுமா அப்படின்றது தான் கேள்விக்குறி. ஓகே, ஸோ இதுல $50 டாப் பண்றோம்னா $40 பைனரி ஷிஃப்ட்டுக்கு போயிடும், $10 ஆட்டோ பாட்டு போயிடும். $200 டாப் பண்றோம்னா $150 பைனரி ஷிஃப்ட்டுக்கு போயிடும், $50 ஆட்டோ பாட்டுக்கு போயிடும். ஸோ அப்ப 100% வந்து பக்கா கால்குலேட்டட் பிளான், நோ ரிஸ்க். ரைட், முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய வருமானம் என்ன அப்படின்னா,
நான் இதுல $25 கொடுத்து ஜாயின் பண்ணா எனக்கு என்ன சார் கிடைக்கும்? ஃபர்ஸ்ட் லைஃப் டைம் வரைக்கும் ஒரு மணி மேனேஜ்மெண்ட் எஜுகேஷன் டூல் உங்களுக்கு ப்ராடக்டா கிடைச்சிருது. ஸோ அது மட்டும் இல்ல, இந்த $5 வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி ஜாயின் பண்ண 10 பேருக்கு டிவைட் ஆயிடும். உங்களுக்கு எப்படி கிடைக்கும்னா, உங்களுக்கு அப்புறம் இந்த உலகத்துல யாரெல்லாம் ஜாயின் பண்றாங்களோ அவங்க எல்லாம் உங்களுக்கு கீழே வருவாங்க. ஸோ அதுல இருந்து ஒவ்வொருத்தரோட $5 உங்களுக்கு டிவிடெண்டா கிடைக்கும். ஸோ டோட்டலா ஒரு 1024 பேர் வரும்போது 1024 ஐடிஸ் வரும்போது உங்களுக்கு $907 ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம நிறைய பார்த்துருக்கோம் சார். இதெல்லாம் வந்து முன்னாடி போனவங்களுக்கு தான் சார் கிடைக்கும், பின்னாடி போனவங்களுக்குலாம் ரொம்ப டிலே ஆகும் சார் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இந்த சிஸ்டம் டோட்டலி டிஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஸ். காரணம் என்ன அப்படின்னா, இப்ப நீங்க போயிட்டு ஒரு 5 பேரை ஸ்பான்சர் பண்ணுங்க சார், 10 பேரை ஸ்பான்சர் பண்ணுங்க சார் அப்படின்னு சொன்னா எல்லாரும் பண்ணுவோமா? பண்ண மாட்டோம். ஆனா இந்த ஆட்டோஃபில் சிஸ்டமோட 100% சக்சஸ் எங்க இருக்கு அப்படின்னா, உள்ள வரக்கூடிய எல்லாருமே கம்பல்சரி ஒர்க் பண்ணா மட்டும்தான் ஆட்டோஃபில் வந்து சக்சஸ் ஆகும். பட் இந்த சிஸ்டம்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா, நம்ம எல்லாருமே பண்ண மாட்டாங்கன்னு தெரிஞ்சு 6 ஐடியை நமக்கே ஜெனரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்போ 6 பேரை நம்ம போய் ரெஃபர் பண்ணதுக்கு சமம். ஸோ உள்ள வரக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் 6 என்ட்ரி திரும்பவும் கிடைக்கும். ஸோ இந்த என்ட்ரி வந்து எங்கே சார் பிளேஸ் ஆகும் அப்படின்னா, இப்போ 5வது பேமெண்ட் உங்களுக்கு வருதுன்னு வைங்களே. ஸோ 4வது பேமெண்ட் உங்களுக்கு வருது அப்படின்னா 32 பேர் உங்களுக்கு கீழே வரும்போது 4வது பேமெண்ட் வருது. ஸோ 33வது நபரா திரும்பவும் நீங்க இங்கே பிளேஸ் ஆவீங்க. ஸோ இது யாருக்கோ ஒருத்தங்களுக்கு சப்போர்ட் ஆகும். அதே மாதிரி இந்த 64க்கு அப்புறம் 65வது ஐடியா உங்க ஐடி பிளேஸ் ஆகும். அப்புறம் இந்த 128க்கு அப்புறம் 129வது ஐடியா உங்களுக்கு பிளேஸ் ஆகும். ஸோ இங்க பிளேஸ் ஆகுதுலேயே இந்த 6 ஐடி, இந்த 6 ஐடிக்கும் திரும்பவும் உங்களுக்கு இந்த $907 கிடைக்கும். ஸோ ஜஸ்ட் நீங்க $25 ஜாயின் பண்ணாலே இந்த $907 லைஃப் டைம் வரைக்கும் கிடைக்கும். இந்த ஐடி அப்படின்றது கணக்கே கிடையாது. லட்சக்கணக்கான ஐடிஸ் வந்து உங்களுக்கு திருப்பி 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 என்ட்ரி ஆகிட்டே இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் ஒரு 10,000 பேர் மெம்பரா நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த 10,000 பேருக்கு 6 ஐடி ரீஎன்ட்ரி ஆனா 60,000 ஐடிஸ் ஆட்டோமேட்டிக்கா ஜென்ரேட் ஆகுது. ஸோ ஒரு ஐடி ஜென்ரேட் ஆனா 10 பேருக்கு வருமானம் போனா 60,000 ஐடி ஜென்ரேட் ஆகும்போது ஒரு அந்த ஸ்பாட்ல 6 லட்சம் ஐடிக்கு இன்கம் டிஸ்ட்ரிபியூட் ஆகும். ஸோ இதுதான் இதுல இருக்கக்கூடிய பிளான். ஸோ இந்த ஆட்டோஃபிலோட ஸ்பீடு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னா, ஸோ நாங்க ஜாயின் பண்ணும்போது மார்ச் 7ஆம் தேதி நான் எடுத்தேன். ஒரு வாரம் கழிச்சு 15 நாள் கழிச்சு தான் ஃபர்ஸ்ட் ரவுண்டே வந்துச்சு. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஸ்பீடு வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. 2 நாளைக்கு முன்னாடி ஜாயின் பண்ணவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, இந்த வருமானம் ஃபர்ஸ்ட் இன்கம் கிடைச்சிருச்சு. ஸோ எங்களுக்கெல்லாம் 5 ரவுண்டு முடிஞ்சு ஒரு ஐடி பிளேஸ் ஆகி அந்த ஐடிக்கு ஃபர்ஸ்ட் ரவுண்டு கிடைச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதே மாதிரி இந்த இதுக்கு ஒரு ட்ரையல் பிளான் ஒன்று வச்சிருந்தாங்க. ஸோ அதுலயும் இதுல இன்கம் இருக்கு. ஸோ நிறைய பேர் வந்து அந்த ட்ரையல் பிளான்ல ஐடி போட்டிருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட் இருக்கு. என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு 6வது பேமெண்ட் கிடைக்காது. ஸோ இதுல வரக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் $9 uniquefocus.com அப்படின்ற தளத்துல ஒரு ஐடி பிளேஸ் ஆகும். அந்த ஐடியில 3 மேட்ரிக்ஸ் பிளான் படி அதுலயும் உங்களுக்கு வருமானம் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல்ரெடி அதுல ட்ரையல் பிளான்ல என்ட்ரி போட்டவங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்கு. ஸோ உங்க நண்பர்கள் அந்த மாதிரி யாராவது அதுல ஐடி போட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இதை பத்தி தெளிவா சொல்லி கொண்டு வாங்க. ஸோ அதே மாதிரி அடுத்து நீங்க $50 டாப் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு அதை விட 2 மடங்கு லாபம் இங்க உங்களுக்கு கிடைக்கும். இங்க யார் வருவாங்கன்னா, உங்களுக்கு அப்புறம் இந்த உலகத்துல $50 யார் பண்றாங்களோ அவங்க தான் உங்களுக்கு கீழே வருவாங்க. $1,796 ப்ராஃபிட் கிடைக்கும். பிளஸ் கிட்டத்தட்ட 5 ரீபர்த் ஐடி கிடைக்கும். ஸோ எல்லா ஐடிக்கும் திரும்பவும் இந்த 1796 கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுத்து $200 நீங்க டாப் பண்றீங்க அப்படின்னா, நீங்க $200 டாப் பண்ணதுக்கு அப்புறம் இந்த உலகத்துல யாரெல்லாம் $200 டாப் பண்றாங்களோ அவங்க எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு கீழே வருவாங்க. ஸோ இதுல $9,413 ப்ராஃபிட், கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 5 ரீஎன்ட்ரி இதுலயும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த 5 ரீஎன்ட்ரிக்கு எகைன் திரும்பவும் கிடைக்கும். ஸோ அன்லிமிட்டடா நீங்க வருமானம் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்ல $9 பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 ஐடி இங்க பிளேஸ் ஆகுது. ஸோ இந்த 5 ஐடியும் அந்த uniquefocus.com சொன்ன இல்லையா, ஸோ அந்த பிளான்ல போய் பிளேஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நமக்கு அன்லிமிட்டட் ப்ராஃபிட் இருக்கு. ஸோ இதுல 25ல நீங்க ஜாயின் பண்ணாலும் சரி, 50ஐயும் சேர்த்து எடுத்தாலும் சரி, 200ஐயும் சேர்த்து எடுத்தாலும் சரி, எந்த அளவுக்கு குயிக்கா இந்த 3 பேக்கேஜையும் பை பண்றீங்களோ அவங்க அத்தனை பேருக்கும் ஒரு பெரிய ஒரு வருமான வாய்ப்பு இருக்கு. ஸோ 2வது விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ நம்ம இப்போ கேட்வே வந்து ஓப்பன்ல இருக்கு. ஸோ நமக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா $22,000 நம்மளோட இந்தியன் ருபிக்கு. பட் வெளிநாட்டுல இருக்கவங்களுக்குலாம், இப்ப அமெரிக்கால இருக்கவங்க, ஆஸ்திரேலியால இருக்கவங்க, அவங்களுக்குலாம் இந்த பணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வெறும் $275 மாதிரி. அப்ப என்ன பண்ணிடுவாங்கன்னா குயிக்கா பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கு முன்னாடியே நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு. எந்த அளவுக்கு குயிக்கா அதிகபட்ச பேக்கேஜ் உங்களால பண்ண முடியுமோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதே மாதிரி சார், சப்போஸ் நான் என்னால பண்ண முடியல,
அப்ப என்ன சார் நடக்கும்? 25 மட்டும்தான் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நீங்க நினைச்சாலும் உங்களோட ஐடி ஆறாவது பேமெண்ட் வரும்போது ஆறாவது பேமெண்ட் உங்களுக்கு கிடைக்காது. ஆட்டோமேட்டிக்காவே உங்களோட ஐடி $50 உண்டான ஆட்டோபாட் சிஸ்டம்க்கு நீங்க அசைன் ஆயிடுவீங்க. ஸோ இதுலயும் ஆறாவது பேமெண்ட் உங்களுக்கு கிடைக்காது. ஆட்டோமேட்டிக்காவே நீங்க இந்த $200 பேக்கேஜ்க்கு உள்ள வந்துருவீங்க. ஸோ நீங்க பண்ணவே இல்லை அப்படின்னாலும் ஆட்டோமேட்டிக்கா சிஸ்டமே உங்களை அடுத்தடுத்து கொண்டு போயிடும். அப்போ நான் ஏற்கனவே சொன்னதுதான், இது நீங்க தெரிஞ்சு பண்ணாலும் சரி தெரியாம பண்ணாலும் சரி, உள்ள வந்தாலே 3 பேக்கேஜும் ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். 3 பேக்கேஜ்லயும் நீங்க அன்லிமிட்டடா வருமானம் பார்ப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரைட். அடுத்து, நான் வேலை செஞ்சா எனக்கு என்ன சார் வருமானம் கிடைக்கும்? லட்சக்கணக்கில் க்ரோஸ் கணக்குல சம்பாரிச்சுட்டு வீட்டுல உட்காந்துருக்காங்களான்னா கிடையாது. ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்காதா, இந்த லாக்டவுன்ல ஏதாவது ஒரு சம்பாரிச்சிட மாட்டோமா அப்படின்னு சொல்லி ஏக்கத்தோட தான் இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நபருக்கு இந்த வாய்ப்பு நீங்க ஷேர் பண்ணாலே அவங்க வந்து வேலை செய்யறாங்களோ இல்லையோ உங்களுக்கு இந்த ஸ்பான்சர் இன்கம் கிடைக்கும். எவ்வளவு சார் கிடைக்கும் அப்படின்னா, அவங்களுக்கு அந்த ஆட்டோஃபில் இன்கம் கிடைக்கும் போதே இந்த $679 உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்கு. நீங்க ஸ்பான்சர் பண்ற ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்தும். இது ஒன் டைம் கிடையாது. அவங்களுக்கு ரீபர்த் ஆகிற ஐடிக்கும் ஆட்டோஃபில் ஜென்ரேட் ஆகும்போது உங்களுக்கு திரும்பவும் எகைன் இந்த ஸ்பான்சர் இன்கம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அன்லிமிட்டடா நீங்க ஸ்பான்சர் பண்ணி அன்லிமிட்டடா இன்கம் நீங்க பாத்துக்கலாம். ஸோ அடுத்து பைனரி ஷிஃப்ட் இன்கம். ஸோ இந்த வருமானம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உலகத்திலேயே முதல் முறையாக இவங்க தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு பிசினஸ் பிளானை நீங்க பார்த்துருக்கவே மாட்டீங்க. அதே மாதிரி ஸோ இது உங்களோட பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கொஞ்சம் ஓரமா வச்சுட்டு இதை நீங்க கவனிச்சாதான் இது உங்களுக்கு முழுசா புரியும். சிம்பிள் ஃபார்முலா தான் இதுல இருக்கு. ஸோ நீங்க டைரக்டா ஸ்பான்சர், இது வந்து சிஸ்டம் தான் அசைன் பண்ணும். நம்ம வந்து இந்த லெஃப்ட்ல போடுறது ரைட்ல போடுறது, இவரை அங்கே போடணும் இவரை இங்கே போடணும் அப்படின்றதுலாம் பிளேஸ்மெண்ட்டை நம்ம ஃபிக்ஸ் பண்ண முடியாது. இப்போ நீங்க ஒருத்தர் ஸ்பான்சர் பண்றீங்க அப்படின்னா அவர் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்மெண்ட்ல வந்து பிளேஸ் ஆவார். ஸோ ரெண்டாவதா ஒருத்தர் ஸ்பான்சர் பண்றீங்க அப்படின்னா அவர் ரெண்டாவது பிளேஸ்மெண்ட்ல வந்து பிளேஸ் ஆவார். அப்போ நமக்கு என்ன சார் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இப்போ இவர் $25 பே பண்ணியிருப்பாரு, இருவரும் $25 பே பண்ணியிருப்பாரு. ஸோ உங்களுக்கு எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னா $20 உங்களுக்கு எலிஜிபிள் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அப்போ 50ல சார் பே பண்றாங்க, எனக்கு 20 மட்டும் தான் கிடைக்குது, மீதி 20 எங்கே சார் போகுது அப்படின்னா உங்களுக்கு ஒரு ரீஎன்ட்ரி ஆயிடும். ஸோ இப்போ சிம்பிளா நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இவரோட 20 உங்களுக்கு பே அவுட் ஆயிடுது, இவரோட 20 வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரீஎன்ட்ரி ஆயிடுது. ஸோ நான் உங்களை ஸ்பான்சர் பண்றேன்னா ஸ்பான்சர் பண்ணும்போது ஒரு தடவை எனக்கு கீழே என்ட்ரி ஆவீங்க, உங்களுக்கு ரீஎன்ட்ரி ஆகும்போது திரும்பவும் எனக்கு கீழே தான் வருவீங்க. அப்போ இங்க என்ன ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சார் நான் இன்னைக்கு ஜாயின் பண்ணிட்டேன் சார், நாளைக்கு ஒரு $1000 நான் சம்பாதிக்கிறேன் சார், ஜஸ்ட் 2 பேருக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தா போதும். எல்லாரோட வாட்ஸ்அப்பையும் ஓப்பன் பண்ணுங்க, குறைஞ்சது 100 பேர் கொண்ட கான்டாக்ட் உங்ககிட்ட கண்டிப்பா எல்லாருக்கிட்டையுமே இருக்கும் இல்லையா? ஸோ அந்த 100 பேர்ல எவ்வளவு பேரை வேணாலும் நீங்க ஜஸ்ட் ப்ரோக்ராமுக்கு மட்டும் இன்வைட் பண்ணாலே போதும். ப்ரெசென்ட் பண்றது நான் தான் ப்ரெசென்ட் பண்ண போறேன். அப்போ ஒரு பேர் மேட்ச் பண்ணாலே உங்களுக்கு $20 கிடைக்குது. ஸோ அதுல டிடக்ஷன் எல்லாமே போக வந்து பாத்தீங்கன்னா 15.3 நீங்க விட்ராவலுக்கு பண்ணிக்கலாம். அதை நீங்க உடனே பணமாவும் மாத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ இப்போ நான் வந்து ஒரே ஒருத்தரை மட்டும்தான் சார் ஸ்பான்சர் பண்ணியிருக்கேன். ஸோ அப்படின்னா இந்த ஒரு நபர் மூலமா எனக்கு என்ன வருமானம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டாலே நீங்க எவ்வளவு பேர் மூலமா எவ்வளவு வருமானத்தை நீங்க பார்க்கலான்றது உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். இப்போ நீங்க ஒருத்தரை ஸ்பான்சர் பண்ணியிருக்கீங்க, ஸோ ரெண்டாவதா நீங்க ஒருத்தரை ஸ்பான்சர் பண்ணவே இல்லை அப்படின்னாலும் இவர் ஒரு பேர் மேட்ச் பண்ணிட்டாருன்னா இவரே உங்களோட அடுத்த பிளேஸ்மெண்ட்ல வந்து பிளேஸ் ஆயிடுவார். ஸோ இவர் வந்து எத்தனை தடவை பேர் மேட்ச் பண்றாரோ, இவர் கீழே எவ்வளவு ட்ரீ வந்து போயிட்டு இருக்கோ, அவரு கீழே அன்லிமிட்டட் டெப்த்ல யார் எங்க பேர் மேட்ச் பண்ணாலும் இவருக்கும் பேர் மேட்ச் ஆகும். ரீஎன்ட்ரி ஆகி பேர் மேட்ச் ஆகும். ஸோ இவர் 10 பேர் மேட்ச் பண்றாருன்னா 10 தடவை அவர் உங்களுக்கு கீழே வந்து பிளேஸ் ஆவார். அப்போ உங்களுக்கு 5 பேர் மேட்ச் ஆகும். அதே மாதிரி இவர் 100 பேர் மேட்ச் பண்ணாருன்னா உங்களுக்கு 50 பேர் மேட்ச் ஆகும். ஸோ இந்த மாதிரி நீங்க ஒரே ஒரு நபரை ஸ்பான்சர் பண்ணி அந்த ஒரு நபரை நீங்க டெவலப் பண்ணாலே அன்லிமிட்டட் ப்ராஃபிட் பார்க்கலாம். இங்க வந்து இந்த லெஃப்ட் ரைட்டு 2 பக்கமும் ஈவனா நீங்க கொண்டு போகணும் அப்படின்ற எந்த ஒரு பஞ்சாயத்தும் இங்க கிடையாது இல்லையா? ஸோ ஏன்னா பைனரியை பொறுத்த மட்டும் அந்த மாதிரி விஷயங்கள் தான் நீங்க பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கட் ஆஃப் சீலிங்கு அதெல்லாம் எதுவுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அன்லிமிட்டடா நீங்க எவ்வளவு வேணாலும் வருமானம் நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நீங்க எந்த அளவுக்கு இதுல டீமை பில்ட் பண்ணி எந்த அளவுக்கு ஒர்க் பண்றீங்களோ அந்த அளவுக்கு இதுல ப்ராஃபிட் பார்க்க முடியும். ஸோ அடுத்து நீங்க $50 டாப் அப் பண்றீங்க. ஸோ உங்களுக்கு கீழே 2 பேர் $50 டாப் அப் பண்றாங்கன்னா வேலை ஒண்ணுதான். ஸோ உங்களுக்கு கிடைக்கிற வருமானம் மாறும் $40. அதே மாதிரி $200 பேக்கேஜ்ல உங்களுக்கு கீழே 2 பேர் வராங்க அப்படின்னா $150 உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ
நீங்க இதுல எவ்வளவு வேணாலும் சம்பாரிச்சுக்கலாம். சார் எனக்கு வந்து டெய்லி ஒரு 15,000 ரூபாய் வேணும் சார். $25 பேக்கேஜ்ல ஒரு நாளைக்கு 10 பேர் மேட்ச் பண்ணா முடிஞ்சு போச்சு. சார் நான் வந்து ஃபுல் பேக்கேஜ்ல நான் ஒரு நாளைக்கு ஒரு 1,00,000 ரூபாய் சம்பாதிக்கணும் சார் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா $275 பேக்கேஜ் மூணையும் சேர்த்து எடுத்துட்டு, ஸோ ஒரு நாளைக்கு ஒரு 10 பேர் மேட்ச் பண்ணாலே கிட்டத்தட்ட $2,100. ஒரு பேருக்கு $210 அப்படின்னா 10 பேருக்கு $2,100 பர் டே நீங்க ஏர்ன் பண்ணலாம். ஜஸ்ட் 10 பேர். ஸோ கிட்டத்தட்ட 80% ஆஃப் பைனரி இன்கம் உங்களுக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த உலகத்துல 80% வருமானம் கொடுக்குற, அதுவும் பைனரியில வருமானம் கொடுக்குற எந்த ஒரு சிஸ்டமும் கிடையவே கிடையாது. ஸோ நல்ல ஒரு வருமானத்தை இதுல வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ், தகுதி, திறமை அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஏன் நீங்க ஸ்பான்சர் பண்ற ஒருத்தருக்கு கூட லாஸ் கிடையாது. யாருக்கு வேணாலும் எந்த கேட்டகரி ஆஃப் பீப்புளாக இருந்தாலும் இந்த வாய்ப்பை நீங்க என்ன பண்ணலாம், கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுல அன்லிமிட்டெட் ப்ராஃபிட் நீங்க பார்க்கலாம் இந்த பைனரியில. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா மேஜிக்கல் பாட் இன்கம். ஸோ இது உலகத்துக்கே புதுமையான ஒரு விஷயம். ஸோ நிறைய பேர் லைக் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நிறைய பேர் வந்து பெருசா டீமை பில்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ சார் என் டீம் ஒர்க் பண்ணாம போயிருச்சுன்னா என்ன ஆகும் சார், நான்லாம் இது மாதிரிலாம் நிறைய பார்த்துட்டு சார், டீம்லாம் நான் நிறைய பில்ட் பண்ணியிருக்கேன், 1,00,000 பேர் கொண்ட டீம்லாம் பில்ட் பண்ணியிருக்கேன், கடைசியில அந்த டீம் யாரையுமே ஒர்க் பண்ணலை, அதனால நான் பண்ணலைன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை பொறுத்தளவுல ஃப்ரெண்ட்ஸ், நீங்க யாரையும் போய் பெருசா மோட்டிவேட் பண்ணவோ எதுவுமே தேவையில்லை. பிளானே அவங்கள மோட்டிவேட் பண்ணி அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடும். என்னன்னா, நீங்க ஜாயின் பண்ணிட்டு ஒரு ஒரு பேர் நீங்க மேட்ச் பண்றீங்கன்னு வைங்களேன். ஸோ அதுக்கப்புறம் நீங்க வேலை செஞ்சாலும் செய்யாட்டாலும், உங்களுக்கு கீழே வந்து அந்த 2 பேர் வேலை செஞ்சாலும் செய்யாட்டாலும், ஆட்டோமேட்டிக்கா குளோபல் வைஸா நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிசினஸ்ல இருந்தும் உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். ஸோ இது எப்படி சார் அப்படின்னா, இப்போ நீங்க ஒரு பேர் மேட்ச் பண்றீங்க இல்லையா? ஸோ இந்த ஒரு பேர் மேட்ச் பண்ணும்போது $1 ஒரு ஐடி இங்க தனியா பிளேஸ் ஆகும். இப்போ நீங்க 10 பேர் மேட்ச் பண்றீங்கன்னா 10 ஐடி இங்க உங்களுக்கு கிடைக்கும். 100 பேர் மேட்ச் பண்றீங்கன்னா 100 ஐடி இங்க உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களுக்கு கீழே வரக்கூடிய இந்த 2 பேர் வேலை செய்யறாங்களோ இல்லையோ, உங்களுக்கு வருமானம் ஸ்டாப்பே ஆகாது. இந்த வருமானம் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ குளோபல் வைஸா நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிசினஸ்ல இருந்தும் உங்களுக்கு டிவிடெண்ட் இருக்கு. $168. எத்தனை ஐடிக்கு? ஒரு ஐடிக்கு. ஒன் டைமான்னு கேட்டீங்க அப்படின்னா கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா 6 ஐடி ரீஎன்ட்ரி இருக்கு. ஸோ அந்த 6 ரீபர்த் ஐடிக்கும் திரும்பவும் அந்த 168 கிடைக்கும். ஸோ அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா 6 ஐடிக்கும் 6 ஐடி 36 ஐடி வரும். ஸோ இந்த மாதிரி ஜென்ரேட் ஆகிட்டு போயிட்டே இருக்கும். அது மட்டும் இல்ல, $5 3 ஐடி பிளேஸ் ஆகும். ஸோ இந்த ஐடி எங்க சார் போய் பிளேஸ் ஆகும் அப்படின்னா, நீங்க ஜாயின் பண்ணா ஒரு ஆட்டோ பில் இன்கம் உங்களுக்கு கிடைக்கும்னு சொன்னோம் இல்லையா, $907 கிடைக்கும்னு சொன்னோம் இல்லையா, அங்கே போய் இந்த 3 ஐடியும் பிளேஸ் ஆகும். ஸோ இதுல இருந்து ஐடிஸ் அங்கே பிளேஸ் ஆகுறதுனால ஆல்ரெடி நம்ம ரீபர்த்லேயே ஆட்டோ பில்லோட ஸ்பீடு வேகமா இருக்கும்னு சொன்னேன். இந்த ஐடியும் அங்கே போறதுனால என்ன ஆகும்னா, ஃபியூச்சர்ல வரக்கூடிய நபர்களுக்கு காலையில ஜாயின் பண்றவங்களுக்கு சாயந்தரமே ஃபர்ஸ்ட் ரவுண்ட் இன்கம் வந்து அந்த மாதிரி ஒரு பயங்கர ஸ்பீடா இந்த பிளான் வந்து ஒர்க் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதே மாதிரி இந்த பிளானை நீங்க முழுசா கேட்கணும்னா நான் இன்னைக்கு பூரா சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும். காரணம் என்னன்னா, நான் திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒர்க் பண்ணணும். இந்த ஐடி போய் எல்லா வருமானத்தையும் கொடுக்கும். இந்த 3 ஐடியும் நம்ம இதுக்கு மேல பார்த்த எல்லா வருமானத்தையும் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதே மாதிரி நீங்க 10 பேர் மேட்ச் பண்ணீங்கன்னா ஒரு பேருக்கு 3 ஐடினா 10 பேருக்கு என்ன ஆச்சு? 30 ஐடி இங்க இருந்து பிளேஸ் ஆகும். ஸோ இங்க நீங்க வருமானத்தை கால்குலேட்டே பண்ண முடியாது. அன்லிமிட்டடா நீங்க ப்ராஃபிட் பார்க்கலாம். ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா லெவல் ஷிஃப்ட் இன்கம். ஸோ உங்க டீம்ல யார் எங்கே பேர் மேட்ச் பண்ணாலும் ஒவ்வொரு பேர் மேட்சுக்கும் உங்களுக்கு $2.75 உங்களுக்கு லெவல் இன்கமா கிடைக்கும். அப் டு 8 லெவலுக்கு 3 பேக்கேஜ்லையும் சேர்த்து. சரிங்களா? ஸோ இது ஒன் டைமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. இப்போ நான் வந்து என்னை வந்து கண்ணன் சார் ஸ்பான்சர் பண்ணாரு. நான் வந்து 100 பேர் மேட்ச் பண்ணியிருக்கேன். ஏன் மூலமா 100 தடவை கண்ணன் சாருக்கு லெவல் இன்கம் போயிருக்கும். ஸோ மல்டிபிள் டைம்ஸ் நீங்க இது வரைக்கும் பார்த்த லெவல் இன்கம்ல ஒன் டைம் தான் கிடைச்சிருக்கும் மற்ற சிஸ்டம்ல. பட் இங்க வந்து பாத்தீங்கன்னா லைஃப் டைம் வரைக்கும் உங்களுக்கு அன்லிமிட்டடா 8 லெவல்ல அவங்க பேர் மேட்ச் பண்ண லெவல் இன்கம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஒரு மிகப்பெரிய ஒரு வருமானம் லெவல்ல உங்களுக்கு இருக்கு. ஸோ அடுத்து பாத்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ். ஸோ ஒரு ஆளுக்கு ஒரு அக்கௌண்ட் தான், ஒரு இமெயிலுக்கு ஒரு அக்கௌண்ட். பட் அன்லிமிட்டெட் ரீபர்த் இருக்கு. கம்பெனியே உங்களுக்கு அன்லிமிட்டெட் ஐடி கொடுக்குது. அதனால நீங்க இங்க உங்க பணத்தை இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பெருசா உங்களோட மூளையை மட்டும் இங்க இன்வெஸ்ட் பண்ணா போதும். உங்களோட தகுதி திறமையை மட்டும் இங்க பயன்படுத்தினா
போதும். ஸோ இல்லை அப்படின்னாலும் வளர்த்துக்கிறதுக்கு உண்டான ஒரு விஷயத்தும் ஒரு எண்ணம் உங்ககிட்ட உருவானா போதும். டெபாசிட் விட்ராவல் எல்லாமே பிட்காயின், லைட் காயின், ட்ரான். மினிமம் விட்ராவல் வந்து பார்த்தீங்கன்னா $10. ஸோ நீங்கள் ஒரு பேர் மேட்ச் பண்ணாலே உங்களுக்கு கிட்டத்தட்ட $15 கிட்ட வந்துடும் இல்லையா? ஸோ அதே மாதிரி $5 உங்கள் வாலெட்டில் இருக்குது அப்படின்னா இன்னொரு வாலெட்டுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பணமாக மாற்றிக்கலாம். $25 உங்கள் வாலெட்டில் இருந்தால் இந்த டெபாசிட் ஆப்ஷனுக்குள்ளே நீங்கள் போக வேண்டிய அவசியம் இல்லை. இதை நீங்கள் புதுசாக வர்றவங்களுக்கு என்ன பண்ணலாம், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அவங்களோட ஐடியை ஆக்டிவேஷன் பண்ணி கொடுக்கலாம். இம்மிடியேட்டா நீங்க உங்களுக்கு வர்ற வருமானத்தை பணமா மாத்திக்கலாம். ஏன்னா இதுக்கு நீங்க தான் அட்மின், நீங்க தான் ஆப்ரேட் பண்ண போறீங்க எல்லாத்தையும். அதே மாதிரி ஸோ விட்ராவல் வந்து பாத்தீங்கன்னா வித்தின் 24 hours 10% கம்பெனியோட ப்ராஃபிட். ஸோ இதுல இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் என்ன சார் அப்படின்னா, இதுல நீங்க பணத்தை சம்பாதிச்சாச்சு, பணத்தை எப்படி நீங்க சேவ் பண்ணணும், எப்படி நீங்க மேனேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, உங்களுக்கு வர்ற பைனரி இன்கம், லெவல் இன்கம், நீங்க வேலை செஞ்சு உங்களுக்கு கிடைக்கிற வருமானத்தை சேவிங்ஸா கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. சாரி, உங்களோட எக்ஸ்பென்சஸா நீங்க எடுத்துக்கோங்க. உங்க தேவைக்கு, நாளைக்கு எனக்கு இவ்வளவு தேவை, ஸோ அதுக்குண்டான வேலையை செஞ்சு அந்த வருமானம் கிடைக்கும், அது உங்களோட எக்ஸ்பென்சஸா நீங்க எடுத்துக்கோங்க. ஸோ சிஸ்டம் மூலமா உங்களுக்கு கிடைக்குது இல்லையா, ஆட்டோஃபில் இன்கம், மேஜிக்கல் பாட் இன்கம், ஸ்பான்சர்ஷிப் இன்கம், இது எல்லாத்தையும் சேவிங்ஸா கன்வெர்ட் பண்ணிக்குவோம். ஸோ எதுக்காக நான் சொல்றேன்னா, நீங்க மற்ற சிஸ்டம்ல எல்லாம் பெருசா வருமானம் பார்க்கணும் அப்படின்னா அங்கே ஃபுல்லா அங்கிருந்து வரக்கூடிய வருமானத்தை தான் நீங்க யூஸ் பண்ண முடியும். பட் நம்மளோட இந்த இண்டஸ்ட்ரியில வந்து பாத்தீங்கன்னா, ஸோ கிட்டத்தட்ட கிரிப்டோல மட்டுமே லாஸ்ட் 1 yearல 10 மடங்கு வளர்ச்சி இருக்கு. கண்டிப்பாக அடுத்த ஒரு வருஷத்துல 10 விட அதிகமா தான் எனக்கு தெரிஞ்சு போகும். ஸோ சார் நான் ஒரு கோடி ரூபாய் சம்பாதிக்கணும் சார் அடுத்த வருஷத்துல, இங்க நீங்க அதுக்கு 10 லட்ச ரூபா சேவ் பண்றதுக்கு ரெடி ஆனால் போதும். 10 லட்ச ரூபா சேவ் பண்ணீங்கன்னா 5 கரன்சி இருக்கு, 5 கரன்சிலையும் நீங்க சேவ் பண்றதுக்கு ரெடி அப்படின்னா கண்டிப்பா இந்த 10 லட்சம் 10 மடங்கு ஆனால் 1 கோடி ரூபாயாக மாறும். ஸோ இதுதான் இது வரைக்கும் நம்ம பார்த்த இண்டஸ்ட்ரிக்கும் இங்க உள்ள இண்டஸ்ட்ரிக்கும் உள்ளாண்ட டிஃப்ரெண்டே. ஸோ நீங்க பணத்தை என்ன பண்ண முடியும், டூப்ளிகேட் பண்றதுக்கு நீங்க இங்க கத்துக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்க எவ்வளவு சம்பாதிக்கணும், உங்களுக்கு இது இங்க என்ன வருமானம் வேணும் அப்படின்றத நீங்க தான்